கைஸ், நம்ம இன்னைக்கு கிரியாஸில் அல்ட்ரா வெட் கிரைண்டர் வாங்கியிருக்கோம். அதை தான் இப்போ நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். கைஸ், ரொம்ப நாளாக கிரைண்டர் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தோம். இப்போ கடைக்கு போய் கிரியாஸில் 2 லிட்டர்ஸ் கிரைண்டர் வாங்கியிருக்கோம். அல்ட்ரா கிரைண்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ண. இதை இப்படி ப்ரெஸ் பண்ணால் இது இப்படி மேலே. இந்த கல் பரவாயில்ல, கொஞ்சம் ஈஸியாக இருக்குது தூக்கிறதுக்கு. கைஸ், இதுதான் அந்த 2 லிட்டர்ஸ் ட்ரம். கைஸ், இதுதான் அந்த மோட்டர். இந்த லிட்டர் ஓப்பன் பண்ணி நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மோட்டர் தான் ஹெவியாக இருக்குது. இதை ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம எடுக்க வேணாம், அப்படியே நம்ம காம்பேக்டாக வச்சுக்கலாம். ப்ரூஃப் வாரண்டி 5 இயர்ஸ் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. வாரண்டி கார்டில் உள்ளே போனீங்கன்னா ஷாக் ப்ரூஃப் எஸ், மல்டி யூட்டிலிட்டி ட்ரம் ஷேப், சிலிண்ட்ரிக்கல், டேபிள் டாப்பில் வச்சுக்கலாம். இது எப்படி மூடுறது? மாவு தெளிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த லிட்டை இப்படி மேலே மூடுவோம். நம்ம எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா போய் கிரியாஸில் போய் பாருங்கள்.